சிக்கன் அப்படின்னாலே சிக்கன் 65, சிக்கன் மஞ்சூரியன், சிக்கன் லாலிபாப் இது எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கடைகளில் எப்படிலாம் செய்கிறாங்க அதே மாதிரியே வேணும்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிச்சு கேட்பாங்க. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிக்கன் லெக் பீஸ் யூஸ் பண்ணி KFC ஸ்டைலில் ஒரு சூப்பரான சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபிஸ், மட்டன் ரெசிபிஸ், சம்மர் ஸ்பெஷல் ஐஸ்கிரீம்னு அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிளேலிஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமல் ஹாபிஸ் சேனலில் வர ரெசிபிஸ், வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைக்கும் நம்ம போடுற அப்லோட்ஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். 3 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இந்த லெக் பீஸ் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன கீரல் போட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா ஊறி வரும். குழந்தைங்களுக்கு சிக்கன் லெக் பீஸ் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எனக்கு லெக் பீஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சு கேட்பாங்க. இது கூடவே கொஞ்சம் போன்லெஸ் சிக்கனாகவும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மசாலா சேர்த்து ஊற வைக்க போகிறோம். இந்த KFC சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம ஸ்பெஷலாக எந்த ஒரு பொருளும் சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டில் உள்ள பொருள் மட்டுமே பயன்படுத்தி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிரை சேர்த்துக்கோங்க. வீட்டிலேயே அரைச்ச ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. அவ்வளோதான் இதில் நம்ம சேர்க்க போகிற மசாலா. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எந்த அளவுக்கு நல்லா ஊறி வருதோ அந்த அளவுக்கு சிக்கனும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். குறைஞ்சபட்சம் 2-3 மணி நேரம் ஆச்சு இதை நம்ம ஊற வைக்கணும். நான் இன்றைக்கி ஒரு 3 மணி நேரம் இதை ஊற வைக்க போகிறேன். உங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊற வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் முதல் நாள் நைட்டே கூட சிக்கன் வாங்கிட்டு நல்லா கழுவிட்டு மசாலா சேர்த்து ஊற வச்சு அடுத்த நாள் கூட நீங்கள் இதை ஃப்ரை பண்ணலாம். இது கூடவே சிக்கன் மசாலா, சிக்கன் 65 மசாலா, சிக்கன் ஃப்ரை மசாலா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சிக்கன் லெக் பீஸ்லலாம் நல்ல மசாலா இந்த அளவுக்கு கோட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இது ஒரு 3 மணி நேரத்துக்கு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிறேன். ஊற வச்ச சிக்கன் எல்லாத்தையும் பெரட்டி எடுத்து பொரிக்கிறதுக்கு ஒரு மாவு ரெடி பண்ணிக்கலாம். 2 கப் மைதா, 1 கப் கார்ன்ஃப்ளவர், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மல்லித்தூள், கரம் மசாலா தூள் இது எல்லாமே 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இதை ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருந்ததுனால நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ கலந்துட்டு ஒரு பீஸாக எடுத்துகிட்டு இந்த மாவில் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. சிக்கன் ஃபுல்லாக நல்லா இந்த மாவு கோட்டாகிற மாதிரி இந்த அளவுக்கு பிரட்டிக்கோங்க. ஒரு 4-5 தடவை திருப்பி பிரட்டி விட்டே இருங்க. பிரட்டிட்டு ஒரு தடவை நல்லா அந்த மாதிரி உதறி விட்டுட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக லேசாக கூலிங் இருக்கிற மாதிரி தண்ணி எடுத்துருக்கேன். இந்த தண்ணியில் அப்படியே இந்த சிக்கனை போட்டுருங்க. ஒரு 3-4 செகண்ட் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படியே போட்டிங்கன்னா அந்த மசாலா எல்லாமே தண்ணியில் கரைஞ்சிரும். டக்குன்னு வெளியில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த மாவில் போட்டு பிரட்டி எடுத்துருங்க. மசாலா நல்லா கோட்டாகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு பிரட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாவில் போட்டு புரட்டி எடுக்கும்போது டக்குன்னு நல்லா கோட்டாயிடும். லேசாக உதறி விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல டெக்ஸ்சர் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இதே மாதிரியே நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் 2 தடவை கூட தண்ணியில் அலசிட்டு மறுபடியும் இந்த மாவில் போட்டு புரட்டி எடுத்துக்கலாம். இந்த டெக்ஸ்சர் வரணுங்கிறதுக்காக ஒரு சில பேர் ஓட்ஸ் சேர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளேக்ஸை நல்லா உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்ப்பாங்க. இது எதுவுமே நமக்கு தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதும். ஒரிஜினலான KFC சிக்கனில் எப்படி ஒரு டெக்ஸ்சர் இருக்குமோ அந்த மாதிரி டெக்ஸ்சர் நமக்கு ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். இப்போ புரட்டி எடுத்த சிக்கனை சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். பெரிய பீஸாக சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக மிதமான தீயில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே மற்ற சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வழக்கமாக செய்கிற சிக்கன் 65, சிக்கன் ஃப்ரை அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அபாரமாக இருக்கும். KFC ஸ்டைலில் எப்படி சிக்கன் செய்வாங்களோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற இந்த KFC சிக்கன் சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. முக்கியமாக இதை நீங்கள் சூடாக சாப்பிட்டீங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட டெக்ஸ்சரும் பார்த்தீங்கன்னா கடையில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிடுவோமோ அதே மாதிரியே இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்த KFC சிக்கன் ஃப்ரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ்
வீடியோஸ், ரெசிபீஸ், vlogs எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், டேக் கேர். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.